பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவருமான ஸ்ரீமதி ராதாராணிக்கு நமது வணக்கத்தை அர்ப்பணிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நம்ம மற்றது அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். இப்போ கிளாஸுக்கு போலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, தாரிணி மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லைவ் போயிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. இப்ப பிரணாம்ஸ் உங்களுக்கு மாதாஜி. பண்ணட்டுமா இல்ல பத்மராஜன் மாதாஜி ஹோஸ்ட் பண்ணட்டுமா? அவங்களே பண்ணுங்க, என்னை கோ-ஹோஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி. மாதாஜி. வெறும் பத்மராஜம் அந்த ப்ளூ கலர்ல தெரியுதுல மாதாஜி, அதான் லேப்டாப். அதை நீங்க ஹோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. போட்டோ இருக்கிறது போன் தான், அது வேண்டாம். ஓகே ஓகே மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கிறத ஹோஸ்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சேஃபா இருக்கீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சேஃபா இருக்கோம் மாதாஜி. பகவான் அனுகிரகம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். பிரணாம். மாதாஜி நீங்க கிளாஸ் கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி. ஓகேமா, ஓகே. ஜெய ராதா மாதவா குந்த பிஹாரி, ஜெய ராதா மாதவா குந்த பிஹாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன விரதஜனரஞ்சன, யசோதநந்தன விரதஜனரஞ்சன, யமுனா தீரா வனச்சாரி, ஜெய யமுனா தீரா வனச்சாரி, ஜெய ராதா மாதவா குந்த பிஹாரி, ஜெய ராதா மாதவா குந்த பிஹாரி. எல்லாரும் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சரி, இப்ப பிரணதி போவோம். ஒரு பிரார்த்தனை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பத்மா மாதாஜி ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं, श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सद्गुण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपीश गोपिका कान्द राधा कान्द नमोस्तुते। तप्तकानन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः।
नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी वासचात्यदेशतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी हरे कृष्णा प्रभुजी நாளைக்கு பிரபுஜியாவது மாதாஜி யாராவது பாடணும் இந்த பிரணதி பாடுங்க ஓகேயா ஹரே கிருஷ்ண மாதாஜி மாதாஜி மல்லிகா மாதாஜி வந்திருக்காங்க அவங்க ஏதோ பேசணும்னு நினைக்கிறாங்க மாதாஜி புஷ்பா மாதாஜி மல்லிகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ் மாதாஜி ஹரே பேசுங்க கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. நான் மாதாஜி சுகா சேவைக்காக வந்திருக்கிறேன். வந்து டிவோட்டிஸ் எல்லாருமே ஜாயின் ஆயிட்டாங்களா? இன்னும் கொஞ்சம் பேர் வரணுமா? இன்னும் வருவாங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா இப்ப இருக்காங்க மாதாஜி, நீங்க ஆனா ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்ப வந்துருவாங்க மாதாஜி, 20 பேர். நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஓகே. பத்மா மாதாஜி, நீங்க அந்த ஸ்கிரீன் ஷேர் மட்டும் பண்ண முடியுமா? அந்த சுகா சேவை வந்து போட்டிருக்கீங்கல்ல அந்த குரூப்ல. இங்க அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் மாதாஜி. நான் இன்னைக்கு இது மட்டும் தான் போட்டிருக்கேன். நீங்க முன்னாடி சொல்லியிருந்தா நான் அதை எடுத்து வச்சிருப்பேன் மாதாஜி. ஓகே, நான் அது ட்ரை பண்றேன் மாதாஜி. நீங்க சொல்லிட்டு இருங்க, நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி, ட்ரை பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி பாபா மல்லிகா மாதாஜிக்கு எல்லாரும் பிரணாம் சொல்லுங்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். இங்க கூடியிருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நானும் இந்த குரூப்ல ஒரு மெம்பரா தான் இருக்கிறேன். உங்களை போல ஒரு டிவோட்டி தான். உங்கள்கிட்ட நான் வந்து நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதோட புக்ஸை வந்து கொஞ்சம் அறிமுகப்படுத்துறதுக்காக நான் இங்க வந்திருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லார்கிட்டையும் இப்ப வந்து இப்பதான் இந்த 18 days இப்பதான் ஜாயின் பண்ணிருக்கீங்க. அநேகமா உங்கள்ட்ட யார்கிட்டயும் பகவத்கீதை புஸ்தகம் இருக்க வாய்ப்பு இல்ல. அதை பத்தி சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கிறேன். இப்ப நீங்க படிக்கிறது வந்து பகவத்கீதை 18 days படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? இதை நீங்க அதுக்கு பிறகு வந்து மேற்கொண்டு நீங்க கண்டினியூ பண்ணுவீங்க. இது level 1 படிச்சுட்டு இருக்கீங்க. இதுக்கு பிறகு நீங்க level 2, level 3, level 4, level 5 அப்படின்னு வந்து படிக்கிறதுக்கு ஃபுல்லா 5 லெவலுக்கு போற வரையிலுமே உங்களுக்கு வந்து இந்த பகவத்கீதை புஸ்தகம் தேவைப்படும். இப்ப நீங்க முதல் நிலையில இருக்கீங்க. இது வந்து இப்ப ஸ்டார்டர். அந்த ஸ்டார்டருக்கான புக்ஸ் வந்து இப்ப வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகவத்கீதை புஸ்தகம் தமிழ்ல உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல வேணுமோ அந்த லாங்குவேஜ்ல கிடைக்குது. உங்களுக்கு தமிழ் வேணுமோ தமிழ், இங்கிலீஷ் வேணும்னா இங்கிலீஷ், எது வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கான புக்ஸ் வந்து தமிழ்ல பகவத்கீதை புஸ்தகம், அப்புறம் அதோட வந்து பிகினர்ஸ் ஆஃப் பக்தி, அதாவது முதல்ல பக்திக்கு வந்திருக்க உங்களுக்கு பிகினர்ஸுக்கு என்னென்ன எப்படி பக்தி செய்யணுங்கிறதுக்கு ஒரு அறிமுகம் பண்றதுக்கு ஒரு புஸ்தகம் இருக்குது. அதை தாண்டி அடுத்தது வந்து ஜபா கிட். இப்ப வந்து உங்களுக்கு எல்லாம் மாதாஜி அழகா சொல்லியிருப்பாங்க, ஜபம் பண்ணணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும் அப்படின்னுட்டு. அந்த ஜபம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை? ஜபா கிட்டு தேவை. அப்ப வந்து ஜபமாலை, ஜப பேகு, அப்புறம் சாட்சி பீடு, அப்புறம் வந்து அதோட கூடவே சதகோடி நாம யஜ்ஞ புக் அப்படின்னு ஒண்ணு. இப்படி ஒரு அந்த ஐட்டம் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதெல்லாம் நீங்க வந்து எதுக்கு வாங்கிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்ப நாங்க சொல்லி கொடுக்கறத வச்சு நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் திருப்பி வந்து ரிவைஸ் பண்றதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஆன்லைன்ல படிக்கிறத விட கையில புக்கு வச்சு படிக்கும்போது இன்னும் ஈஸியா உங்களுக்கு வந்து புரிய வரும். இப்ப மாதாஜி வந்து இன்னைக்கு ஒரு நாள்ல ஒரு சாப்டர் சொல்லி கொடுத்துருவாங்க அழகா. ஆனா அதை நீங்க டீட்டெயிலா வந்து புக்கை வச்சு படிக்கும் பொழுது இன்னும் அழகா நீங்க வந்து அதை புரிஞ்சுக்க முடியும்.
பகவத்கீதைங்கிறது எப்பொழுதும் டெய்லி நம்ம வீட்டுல வச்சு படிக்க வேண்டிய ஒரு புஸ்தகம். இந்துக்களுக்கு வந்து அது ஒரு வேதத்தை போன்றதுன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு வேதம் இருக்க மாதிரி நம்ம இந்து மதத்துக்கு பகவத்கீதை தான் நமக்கு வேதம். அப்படிங்கும் போது வேதத்துல உள்ள கருத்துக்கள்லாம் அதுல இருக்கும் பொழுது நாம வந்து அதை எடுத்து டெய்லி படிக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். அந்த மாதாஜி அழகா ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா ஸ்டார்டர் கிட் அப்படின்னு இது வந்து யூஜி. இப்ப நீங்க படிக்கிறது வந்து யூஜி லெவல். அடுத்தது பிஜி, அதுக்கு பிறகு வந்து இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு பிஹெச்டின்னு நிறைய லெவல்லாம் இருக்கு. இப்ப இதுல இங்க கொடுத்துருக்குறாங்க பாத்தீங்கன்னா பகவத்கீதை புஸ்தகம், அப்புறம் கிருஷ்ணா கான்சியஸ் பிகினர்ஸ்க்கு எப்படி பண்ணணும், அப்புறம் ஜபா கிட்டு, அந்த மற்ற எல்லாமே சேர்த்து வந்து மொத்தமா உங்களுக்கு வந்து அது வந்து செட்டு வந்து ஒரு செட்டு 700 ரூபாய். இதை நீங்க வந்து ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். அதுக்கான லிங்க்கும் கீழே வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. பாருங்க என்னென்ன இருக்குன்ட்டு. பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், பிகினர்ஸ் கைட் டு கிருஷ்ணா கான்சியஸ், ஜபா கிட்ல என்னென்ன இருக்கு, ஜபமாலா, ஜபா பேக், சாட்சி மாலா, சதகோடி நாம யஜ்ஞ புக்கு, அப்புறம் ரிப்போர்ட் கார்டு, அப்புறம் கோபி சந்தன் நம்ம நெத்திக்கு வச்சுக்கிறது. பகவானுடைய அந்த நாமம், அந்த பகவானுடைய திருப்பாதங்களை தான் நம்ம நாமமா நம்ம நெத்தியில இட்டுக்கிறோம். அந்த கோபி சந்தனும் உங்களுக்கு அதுல கிடைக்குது. இது எல்லாமே சேர்ந்து 700 ரூபாய்க்கு கிட்ட இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல இருங்க தயவு செய்து. ஹரே கிருஷ்ணா. அந்த இதுல வந்து உங்களுக்கு வாங்குறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா என்னகிட்ட கேட்கலாம். இல்ல வந்து பத்மாராஜா மாதாஜி உங்களுடைய ஹோஸ்டா இருக்காங்க, அட்மினா இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. புஷ்பா மாதாஜி கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு என்ன வழின்னு சொல்லி தருவாங்க. இதுலயே கீழேயே உங்களுக்கு வந்து அதுக்கான லிங்க் இருக்குது. மாதாஜி அந்த லிங்கையும் கொஞ்சம் அவங்களுக்கு காட்டிடுங்க. அந்த எப்படி வந்து ஆன்லைன்ல அதை பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த லிங்க் வழியாவும் நீங்க பண்ணிக்க முடியும். இது எல்லாமே வந்து ரொம்ப அவசியமானது. நீங்க லேட்டா வாங்குறத விட சீக்கிரமே வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்ப படிச்சுக்கிட்டு என்ன கண்டினியூ, இப்ப வந்து 7வது சாப்டர் 8வது சாப்டர் போறீங்க, இன்னும் போக போக இன்னும் இருக்க பாக்கி சாப்டருக்கே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் ஆகும். இப்பவே நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறது ரொம்ப அவசியமானது. அப்படி அது உங்களுக்கு வாங்குறதுல சிரமம் இருந்ததுன்னா நீங்க மாதாஜி கிட்ட ஹெல்ப் கேளுங்க. என்கிட்ட என்னோட நம்பரும் மாதாஜி கொடுப்பாங்க, என்கிட்டயும் ஹெல்ப் கேளுங்க. எல்லாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அப்புறம் வாங்கிட்ட உடனே நீங்க ஆர்டர் போட்ட உடனே உங்க அட்மின்கிட்ட அது சொல்லிடுங்க. அவங்க வந்து எனக்கு அதை தெரிவிச்சிடுவாங்க. இதுல ஏதாவது நம்ம சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுக்க முடியலையா, ஏதாவது கஷ்டமா இருந்ததுன்னா இப்ப நீங்க கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா இப்ப நீங்க என்கிட்ட கேட்டுக்கலாம். சந்தேகம் எதுவும் இருக்கா மாதாஜி? புரியுது இருந்தா கேளுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அந்த லிங்க் போட்டிருக்காங்க, போடுவாங்க மாதாஜி. என்ன மாதாஜி? இல்ல லிங்க் போட்டுருவோம் மாதாஜி, குரூப்ல போட்டுருவோம். ஓகே மாதாஜி. இப்ப யாருக்கும் சந்தேகம் இல்லை அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். மாதாஜியோட கிளாஸ் நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க பத்மா மாதாஜி கிட்ட கேட்டு நீங்க என்கிட்ட கேட்டுக்கலாம், யாருக்கு எந்த டவுட் இருந்தாலும். ஆனா கூடிய விரைவில் நீங்க அந்த புக்கை வாங்குறது முயற்சி பண்ணுங்க. எல்லாருக்குமே ஒன்றும் பெரிய விலை இல்லை. ஒரு 700 புக்கில் போடுற காசு வந்து ஒன்றும் வீணாவே போகாது. நம்ம வந்து எவ்வளவோ செலவு பண்றோம். வெளியில போனா 1000 ரூபாய் குறைஞ்சி செலவாகாது. நமக்கு தெரியும் எல்லாருக்கும். இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. புக்ல போடுற காசு ஒரு நாள் வீணாகாது. நம்மளோட அறிவு வளர்ச்சிக்கு தான் அதை நம்ம செய்யறோம். அது நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாங்கிடுவாங்க. இப்படி வாங்க முடியாதவங்க இன்ஃபார்ம் சொன்னா நாங்களே வாங்கி கொடுத்துருவோம். அது மாதிரி வாங்கறதுக்கு வசதி இல்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாலும் அதுக்கான இருக்கிறாங்க. நான் வாங்கி கொடுத்துருவேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே புஷ்பா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நீங்க வந்து உங்க கிளாஸ்ல இத வந்து கொஞ்சம் அப்பப்ப சொல்லிட்டு இருங்க. சொல்லி யாரு வாங்குறாங்களோ வாங்கின ஆர்டர் போட்டோன்னே எனக்கு தெரிவிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் லீவ் ஆயிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, ஹரே கிருஷ்ணா. இப்போ இது கிளாஸுக்கு போலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புக்கு சீக்கிரம் வாங்கிட்டா நமக்கு தான் நல்லது.
இப்படி வாங்க, ஏதோ சிரமம் கொஞ்சம் இருந்தா சொல்லுங்க, நாங்க வந்து கட்டாயம் ஹெல்ப் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி ஆரம்பிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மேங்களூர் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த வணங்கி நம்ம இந்த 9வது அத்தியாயத்தை ஆரம்பிப்போம். இதுல எல்லா புகழும் நம்முடைய சீட பரம்பரைக்கு தான். நம்முடைய ஸ்தாபக ஆச்சாரிய தெய்வ திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு நம்ம வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய சீடர் தான் நம்முடைய ஜெயபதாக குரு மகராஜ். அவர்கிட்ட இருந்துதான் நாங்கெல்லாம் வந்து தேர்ச்சி பெற்றோம். அந்த மகாராஜ் வந்து நிறைய வந்து இந்த ஆன்மீக பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. அவருக்கு எத்தனையோ உபாதைகள் இருந்தாலும் கூட, உடல் உபாதைகள், அவர் வந்து அவ்வளவு டிராவல் பண்ணி ஹரிபக்தியை வந்து உலகமெங்கும் பரப்பிட்டு இருக்காருன்னா அது மிகையாகும். நம்முடைய இஸ்கான் மேங்களூர் இஸ்கான் கோவில் தலைவர் திரு ஸ்ரீல நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி அவர்களுக்கும் நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா அவர் வந்து இந்த பிளாட்ஃபார்மை நமக்கு அமைச்சு கொடுக்கலன்னா நம்ம இந்த பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து நம்ம இன்றைய அத்தியாயம் என்னன்னா 9வது அத்தியாயம் ராஜ வித்யா ராஜகுஹ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத பகவான் தான் முதல்ல பேச ஆரம்பிக்கிறாரு இத பற்றி. இந்த அத்தியாயம் வந்து ராஜ வித்யா அப்படின்ட்டு ஏன் சொல்றோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இது ராஜனா அரசர் நமக்கு தெரியும். வித்யானா அறிவு. வித்யானா கல்வியை தானே சொல்லுவோம் இல்லையா? வித்யா போடும். வித்யாங்கிறது அறிவு. ஆக ராஜ வித்யானா அறிவின் அரசன். இந்த அறிவின் அரசன், அதாவது அறிவிலேயே அரசனாக இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு அறிவை பெற போறோம். இந்த அறிவு வந்து எப்படிப்பட்ட அறிவு? மிகவும் ரகசியமான அறிவு, தூய்மையான அறிவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக தான் ராஜ வித்யான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து நம்ம படிச்சிருக்கோம். 2வது 3வது அத்தியாயத்துல ஆன்மீக ஞானம் பற்றி தஜி நடத்தினாங்க. நம்ம கேட்டோம். ஆன்மீகத்தை பற்றி ரொம்ப படிச்சிருக்கோம். ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, பரமாத்மாவை எப்படி உணரலாம் அப்படிங்கிறத படிச்சிருக்கோம். அதுவும் ரகசியமான அறிவு தான். ஓகேயா? அடுத்து நம்ம இந்த பக்தி யோகத்துல 7, 8 அத்தியாயங்கள்லயும் பகவான் வந்து அவருடைய சக்திகள், அவரை எந்தெந்த வடிவத்துல எங்கெங்க எப்படி இருக்காரு, அவர் அருவ பிரம்மனாக அவரை நம்ம வழிபடுறோம். அடுத்து யார் வழிபடுறாங்க? ஞானிகள் வழிபடுறாங்க. தியானம் செய்யக்கூடிய யோகிகள் வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை வழிபடுறாங்க. பக்தர்கள் வந்து பரமபுருஷ பகவான் ஆகிய கிருஷ்ணரை வழிபடுறாங்க, உருவத்தை வழிபடுறாங்க. ஆக அருவ பிரம்மனை வழிபடுறாங்க. அருவ பிரம்மனோடு ஒன்றோன்னு நினைக்கிறாங்க ஞானிகள். யோகிகள் வந்து பரமாத்மாவை உணரணும்ட்டு முயற்சி பண்றாங்க. பக்தர்கள் வந்து பகவானை அடையணும்ட்டு நினைக்கிறாங்க. அதனால அதை பற்றி எல்லாம் 7, 8லயும் படிச்சோம். இப்ப 9வதுல பகவான் கிருஷ்ணரை எப்படி பரமபதா அடைகிறது அப்படிங்கிறதையும் 8வது அத்தியாயத்துல படிச்சோம். இப்ப 9வது அத்தியாயத்துல இன்னும் அது 7, 8 வந்து மிக ரகசியமான அறிவுன்னு சொல்றாங்க. 9வது அத்தியாயத்துல களங்கமற்ற பக்தி தொண்டு செஞ்சு எப்படி பகவான் கிருஷ்ணரை அடையலாம் அப்படிங்கிறத பற்றி படிக்க போறோம். இது மிக மிக ரகசியமான அறிவுன்னு சொல்றாங்க. ஓகேயா? ராஜ வித்யா ராஜ குஹ்யம். குஹ்யம்னா ரகசியம். ஆக ரகசியங்கள் எல்லாம் மிக உயர்ந்த ரகசியம். இது எப்படிப்பட்ட ரகசியம்? ரொம்ப தூய்மையான ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக நம்ம என்ன பாக்குறோம்னா, இந்த ரகசியத்துக்கும், அதாவது இந்த அறிவுக்கும் சாதாரண உலகியல் அறிவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கறது நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். சின்ன வகுப்புல இருந்து படிச்சுட்டுதான் வர்றோம். உலகியல் கல்வியை படிக்கிறோம். என்ன படிக்கிறோம்? மேத்ஸ் படிக்கிறோம், பிசிக்ஸ், சயின்ஸ் படிக்கிறோம், சோசியல் சயின்ஸ், இங்கிலீஷ், தமிழ் எல்லாம் படிக்கிறோம் இல்லையா? எதுக்கு படிக்கிறோம்? சின்ன வகுப்புல இருந்து மாதாஜி சொன்னாங்க, இப்ப யூஜி படிச்சுட்டு இருக்கீங்க. இந்த ஆன்மீக கல்வியை படிக்கிறீங்க, யூஜி இல்லையா? பகவத்கீதைங்கிறது யூஜி. நம்ம உலகியல் கல்வியில வந்து இது செகண்டரி எஜுகேஷன், அப்புறம் ஹையர் செகண்டரி, அப்புறம் காலேஜ் யூஜி படிக்கிறோம், அப்புறம் பிஜி படிக்கிறோம், பிஹெச்டி, இது மாதிரி படிக்கிறோம். எதுக்காக படிக்கிறோம்? நம்ம உடலை வளர்க்கறதுக்கு. உடலை, அந்த அறிவு வந்து என்ன, அந்த உலகியல் கல்வி நம்ம உடலை சும்மா அப்படியே
கற்ற உடனே நம்ம உடலை வளர்த்துருமா? அது என்ன செய்யணும்? அந்த கல்வியின் மூலமாக ஒரு தொழிலை நமக்கு நம்முடைய குணத்திற்கு ஏற்ற ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? டாக்டரோ நம்ம விருப்பம் என்னவோ அதுக்கு ஏற்றபடி டாக்டராக, என்ஜினியராக, ஆசிரியராக, இல்லையா விஞ்ஞானியாக. இல்ல எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு நாலேஜ் இது வரைக்கும் படிச்ச கல்வி போதும், நான் என்னுடைய வாரிசுகளுக்கு நான் என்னுடைய அறிவை கொடுப்பேன் அப்படின்ட்டு ஹவுஸ் ஒய்ஃபா வீட்டு நல்ல மகாராணியாக இருந்து பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கும். இதெல்லாம் உலகியல் கல்வின்னு சொல்றது. அந்த ஒரு தொழிலை செஞ்சு அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு நம்ம சாப்பாடு, உணவு, உடை, இருப்பிடம் இதையெல்லாம் தேடிக்கிறோம் இல்லையா? ஆக இந்த உலகியல் கல்வி நம்ம உடலை வளர்க்கறதுக்கு மட்டும்தான். ஆனா இந்த ராஜ வித்யா நம்ம படிக்கிறோமே, வித்யா அதாவது அறிவுகளிலேயே அரசன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது இந்த உடலை வளர்க்கறதுக்காக இல்ல, நம்ம ஆன்மாவுக்கு உணவு அளிக்குது. ஆன்மாவுக்கு என்ன உணவு கொடுக்குறோம்? ஆன்மாங்கிறது என்னன்னு நம்ம பார்த்தோம். உணர்வா இருந்து இந்த உடலை இயக்கக்கூடியதுதான் ஆன்மான்னு சொல்றோம். ஆன்மாவுக்கு எப்படி உணவு அளிக்கலாம்? இந்த பகவானை பற்றி, அதாவது நம்ம யாரு, நான் ஆத்மா, பகவான் பரமாத்மா, பகவானை பக்தி செஞ்சு பகவானை அடையிறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம் அப்படின்னு எல்லாம் இந்த பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் படிக்கிறோம்ல, அதுதான் ராஜ வித்யா, அதான் உயர்ந்த கல்வி. ஓகேயா? அது அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக அறிவு தான் ஆன்மாவுக்கு உணவாக அமையுது. ஏன்னா ஆன்மா நல்ல ஒரு செய்தியை, நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கிட்டு தான் இந்த உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு போகும். நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த ஸ்தூல உடல் போனாலும் கூட, இந்த உடம்பு போனாலும் கூட, உள்ள இருக்கக்கூடிய சூட்சுமமான மன, புத்தி, அகங்காரம் நம்ம இந்த பிறவியில நம்ம என்னென்ன நல்ல விஷயங்களை, நல்ல ஆன்மீக கல்வியை, நம்ம இப்ப படிக்கக்கூடிய கல்வி நம்ம அடுத்த பிறவிக்கு பயன்படக்கூடிய கல்வியை நம்ம படிக்கிறோம். ஓகேயா? இது இந்த கல்விதான் நம்ம ஆன்மாவுக்கு உணவாக இருக்கு இல்லையா? ஆக அப்படிப்பட்ட ஒரு பகவத்கீதை, பாகவதம் தான் ராஜ வித்யா. ஆக இது மற்ற உலகியல் கல்வி மாதிரி ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் இல்ல, சும்மா தகவலை அறியறதுக்காக இந்த கல்வி கிடையாது. ஆன்மாவுக்கு சக்தி ஊட்டக்கூடிய, ஆன்மாவை இந்த நல்ல செய்தியை எடுத்துக்கொண்டு அடுத்த பிறவிக்கு போறப்போ இன்னும் பகவானை உணர்றதுக்கான நல்ல பக்தி தொண்டு செய்ய முடியும் என்பதற்காகத்தான் இந்த ராஜ வித்யாவை நாம் கற்கின்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்கிறோம்னா, 9வது அத்தியாயத்துல 2வது ஸ்லோகத்தை யார் படிக்கிறீங்க? யாராவது ஒருத்தவங்க படிங்க. ஹரே கிருஷ்ண. நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன் உணர்வின் அனுபவத்தை நேரடியாக அழைப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் இப்ப சொல்ல எல்லாருமே சொல்லலாம். ராஜ வித்யா ராஜ குஹ்யம் சொல்லுங்க எல்லாரும். ராஜ வித்யா ராஜ குஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம். மாதாஜி நான் சொல்ல எல்லாருமே உத்தமம். பவித்ரம் இதம் உத்தமம். ராஜ வித்யா ராஜ குஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம். பிரத்யட்சாவகமம் தர்மியம். பிரத்யட்சாவகமம் தர்மியம். தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இப்படிதான், இது ஒண்ணும் கஷ்டமே இல்லை மாதாஜி, நீங்க அழகா படிக்கிறீங்க. சரி, அப்போ இந்த ராஜ வித்யா அறிவின் அரசன் இருக்காரே, அதுதான் ராஜகுஹ்யம். ரகசியங்களிலேயே மிக உன்னதமான ரகசியம் பவித்ரம்னா என்னன்னா ரொம்ப ரொம்ப தூய்மையானது. பவித்திரம்னா தூய்மைன்னு அர்த்தம். தூய்மையானது. இதம் உத்தமம், உத்தமமான ரகசியம் இது. பிரத்யட்ச வகமம் தர்மம். அதாவது இந்த ஒரு அறிவை, ராஜ குஹ்யத்தை, ரகசியத்தை
நம்ம இந்த அறிவை பெறதுனால என்ன செய்யலாம், என்ன நமக்கு நன்மை? தன்னுணர்வு அனுபவத்தை பெறலாம். தன்னுணர்வுனா என்ன? நான் ஆன்மா அப்படின்னு ஆன்மா உணர்வை பெறலாம். தன்னை உணர் இல்ல சாக்ரட்டிஸ் அந்த காலத்திலேயே உன்னை நீ அறிவாய் அப்படின்னு சொல்லுவாரு. ரமணரும் அவர்கிட்ட போனா நீ உள்ளுக்குள்ள போய் பாரு, உன்னை ஆத்மாவை பாருங்க. ஆக அதுதான் தன் உணர்வு. ஆத்மாவோட பரமாத்மாவும் இருக்காரு. ஆக அந்த தன் உணர்வை பெறக்கூடிய ஒரு அனுபவத்தை இந்த கல்வி, இந்த அறிவு நமக்கு கொடுக்குது. எந்த அறிவு? இந்த ராஜ வித்யா நமக்கு கொடுக்குது. அது மட்டுமா, தர்மத்தின் பக்குவ நிலை. இந்த கல்வி இருக்கே, இந்த கல்வி தர்மம்னு என்ன சொல்றோம்? நம்முடைய தர்மம் என்ன? சனாதன தர்மம் இல்லையா? சனாதன தர்மம்ங்கிறது ரொம்ப பவித்திரமான தர்மம். ரொம்ப ஆதி காலத்துல இருந்து வரக்கூடிய பகவான் கூறிய தர்மம். இந்த தர்மம் நம்ம வாழ்வியல் முறையே சொல்லுது. நம்ம எப்படி இந்த உலகத்துல வாழணும், எப்படி பகவானை அடையலாம் அப்படிங்கறதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு தர்மம். இந்த தர்மத்தின் பக்குவத்தை அடைகிறதுக்கு இந்த ரகசியம், இந்த கல்வி நமக்கு பயன்படுது. ஆகையினால இந்த கல்விக்கு, இந்த ராஜ வித்யாவுக்கு ஏதாவது அழிவு இருக்கா? அழிவே கிடையாது. ஏன் அழிவு இல்லைன்னு சொல்றோம்? இந்த அறிவு இப்ப நம்ம படிக்கக்கூடிய பகவத்கீதையினுடைய இந்த அறிவோ பாகவத அறிவும் தான் அழிவில்லாம நமக்கு அடுத்த பிறவிக்கு நம்முடைய ஆத்மா இந்த சூட்சமான மன புத்தி அகங்காரத்தின் மூலமாக அடுத்த பிறவிக்கு அடுத்த உடலை அடையுது இல்லையா? ஆகையினால இது அழிவற்ற அறிவு. அதே மாதிரி பேரின்பம் கொடுக்கக்கூடியது. இந்த அறிவை பெறுறதுனால நமக்கு ஏதாவது மனசுல வேதனை வருதா? பௌதிக கல்வி படிக்கிறப்போ நமக்கு அதுக்கு ஏற்ற ஒரு மார்க் வரலன்னா அதுல துக்கம் வருது இல்லையா? சலிப்பு வருது, ஏக்கம் வருது, அந்த பதவி அந்த கோர்ஸ் கிடைக்கணும்னா. ஆனா இந்த மாதிரி கல்வி, இந்த ஆன்மீக கல்வி நமக்கு இன்பம்தான் அளிக்கும். எப்படின்னா, பகவானுடைய நாம ரூப செயல்களை பற்றி, பகவானை பற்றி கேட்க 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 இன்பம் தானே ஒழிய அதுல சலிப்புங்கிறதே வராது. ஆக அப்படிப்பட்ட அறிவு இந்த அறிவு. ஆக இந்த ராஜ வித்யாவுக்கு என்ன சொல்றாங்க? ரொம்ப தூய்மையானது, தன்னுணர்வு அனுபவத்தை அடைவதற்கு உதவி செய்து, தர்மத்தின் பக்குவ நிலையை அடையலாம். இதை அறியறதுனால அழிவற்ற அறிவு. ஏன்னா நமக்கு அடுத்த பிறவிக்கு பயன்படக்கூடிய அறிவு, நமக்கு பேரின்பம் அழிக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம பார்க்கணும். ஓகேயா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, இது ஏன் ராஜ வித்யா? இப்ப நம்ம பேசினத ரொம்ப விரிவாக போட்டுட்டோம். இத ஏன் ராஜ வித்யான்னு சொல்றாங்க? ஏன் அறிவுகளின் அரசன் சொல்றோம்னா, இந்த அறிவு தான் ரொம்ப தூய்மையானது. பவித்திரம்னா மிக மிக தூய்மையானது. அடுத்தது பிரத்யக்ஷ அப்படின்னா என்னன்னா, நேரடியாக இந்த அறிவை நாம் உணர முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த அறிவை பெறுவதால் நம்ம யார் என்பதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஆத்ம சோதனை பண்ணி நம்மை உணர முடியும். ஓகேயா? அடுத்து இந்த அறிவு நமக்கு என்ன கொடுக்குது? இது பெறுறதுனால நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுது. இதை செய்வது மிக மிகவும் மகிழ்ச்சியானது. ஆகையினாலதான் இந்த ஆன்மீக அறிவை நம்ம என்ன என்று கூறுகின்றோம்? ராஜ வித்யா என்று கூறுகின்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்? அடுத்தது இந்த ஜட உலகை பார்க்கிறோம், ஒரு ஓவியம் பார்க்கிறோம் இல்லையா? நம்ம எத்தனையோ பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்கிறோம். ஆனா நமக்கு ரொம்ப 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 ஒரு பிடித்தமான ஒரு ஓவியங்களாக இருக்கிறது அந்த தஞ்சாவூர் ஓவியத்தை பார்த்தா அப்படியே பரவச நிலையில இருக்கும். ரவிவர்மாவுடைய ஓவியம்லாம் நம்ம கண்ணையும் கருத்தையும் கவரக்கூடியதாக இருக்கு இல்லையா? அது கிருஷ்ணருடைய உருவமா இருந்தாலும் சரி, ராமர், சிவா, விஷ்ணு எல்லாருடைய உருவங்கள், அப்புறம் இயற்கை காட்சிகள், இதெல்லாம் தீட்டி இருக்கக்கூடிய அந்த ஓவியங்களை பாக்குறப்போ அப்படி பல மணிக்கணக்குல நின்று அதை ரசிச்சு ருசிச்சு பாக்குறோம் இல்லையா? கண்ணுக்கு விருந்தா இருக்கு, ரசிக்கிறோம். ஆனா அதை யாரு வரைஞ்சாங்கிறது பற்றி நம்ம எப்போவாது யோசிச்சு பார்த்துருக்கோமா? இல்லை இல்லையா? ஆனா சில ஓவியங்கள்ல கீழே போட்டிருக்கோம் ரவிவர்மானது அது வரைஞ்சவங்க. மற்றபடி இது பெரும்பாலானதுல இதான். அப்படி இல்லைனாலும் கூட அந்த ஓவியர் யாரு என்னங்கிறத நம்ம கேட்கணும்னு நினைக்கவும் மாட்டோம்.
அதை பற்றி மறந்துடுவோம். அந்த ஓவியம் தான் நம்மளை கவரும். அதே மாதிரிதான் இந்த உலகத்தையும் நம்ம பார்க்கணும். உலகத்துல நம்ம ரொம்ப ரொட்டீனா வேலை பார்த்து பார்த்து சலிப்பு வந்துட்டா என்ன பார்க்கிறோம், என்ன செய்யறோம்? நம்ம நல்ல இயற்கை காட்சிகள் நிறைந்த நல்ல மலைகள், நீர் சலசலன்னு போகக்கூடிய நீரோடைகள், அப்புறம் ஃபால்ஸு, அப்புறம் நல்ல இயற்கை காட்சி, அழகான இயற்கை காட்சி உள்ள இடங்களுக்கெல்லாம் போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்? அந்த அற்புதமான காட்சிகள் நம்மளை ரொம்ப கவருது, நம்மை மறந்து இருக்கோம் அது. அப்போ அந்த அதெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்காக போறோம். ஊட்டிக்கு போறோம், கொடைக்கானல் போறோம், இன்னும் பல தலங்களுக்கு போறோம், கோயில்களுக்கும் போறோம் இல்லையா? ஆக அப்படி போய் ரசிக்கக்கூடிய அந்த காட்சிகளை ரசிக்கிறப்போ இது எப்படி இவ்வளவு அழகான காட்சி, இயற்கை காட்சிகள் எல்லாம் வந்துச்சு? இதுக்கெல்லாம் யாரு காரணமாக இருப்பாங்க? ஓவியத்தை பார்த்தா ஓவியம் யாராவது ஒரு மனிதன் தான் வரைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா அது யாருங்கிறது தெரியலன்னா கூட கவலை இல்லை. ஆனா இயற்கையில இருக்கக்கூடிய இந்த ஜட இயற்கையினுடைய இந்த அழகான காட்சிகளை எல்லாம் பாக்குறப்போ உலகத்துல நம்ம எப்பவாவது இந்த அற்புதமான படைப்புக்கு பின்னால யார் இருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சிருக்கோமா? ஆனா இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த அற்புதமான உலகத்தினுடைய படைப்பு, இந்த இயற்கை காட்சிகள், அழகான காட்சி, அழகான உலகத்திற்கு பின்னாடி இதை படைத்தவர் யார்? பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறது நமக்கு இப்போ இந்த பகவத்கீதை படித்த பிறகு நம்ம நல்ல பூரணமாக உணர்வோம் இல்லையா? ஆக எந்த படைப்பாக இருந்தாலும் சரி, அந்த படைப்பை படைத்தவர் யார் அப்படின்னு நம்ம அறியணும். அப்பதான் அதுல முழுமையாக ஈடுபட முடியும். இந்த அழகான உலகத்தை படைத்தவர் பகவான் கிருஷ்ணருங்கிறப்போ கிருஷ்ணர் மேல நமக்கு இன்னும் ரொம்ப பாசம் வருது, ஒரு பக்தி வருது இல்லையா பகவான் மேல. ஆகையினால அந்த உலகத்தின் ஒரு ஓவியத்தை எப்படி பார்த்து ரசிக்கிறோமோ அது மாதிரி உலகத்தை பார்த்து ரசிக்கும் பொழுது பகவான் கிருஷ்ணருடைய ஞாபகமும் வருது. இந்த கவிஞர்கள் எல்லாம் அழகா இதை பற்றி எல்லாம் பாடியிருப்பாங்க. பாரதியாருடைய பாடலை பார்த்தா அவ்வளவு அழகான கிருஷ்ணரை பற்றி பாடியிருப்பார் இல்லையா? பார்க்கும் இடமெல்லாம் நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றினையான்ட்டு ஃபுல்லா அவர் கிருஷ்ணரை பற்றி பாடியிருப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆக பகவான் கிருஷ்ணரை ஞாபகம் மூட்டக்கூடிய எதெல்லாம் ஞாபகம் மூட்டும் அப்படிங்கிறத போன அத்தியாயங்கள்லயும் படிச்சோம், இப்பவும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அடுத்தபடியாக யார் வாசிக்கிறீங்க? 10வது சொல்லுங்க பிரபு, வாசிக்கிறேன். படிக்கவா மாதாஜி? படிங்க பிரபு. மாதாஜி, மயாத்யகேன பிரகிருதிः சூயதே ச சராசரம் ஹே துணானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஆக பகவான் நம்ம நேற்று பார்த்தோம், பகவானுடைய சக்திகள் 3 என்ன இல்லையா? ஜட சக்தி, அதாவது அவருடைய பகிரங்க சக்தி, இந்த உலகம், இந்த உடம்பு. அடுத்து அந்தரங்க சக்தி, ஆன்மீக உலகம் இல்லையா? அடுத்து நடுவுல இருக்கிறது ஜீவசக்தி, அதாவது நாம உயிர் வாழ்கள். அது நடுநிலை சக்தின்னு சொல்லுது. நடுநிலை சக்தினா என்ன? ததாதி சக்தி அப்படின்னாங்க. அந்த நடுநிலை சக்தி ஒண்ணு இந்த பௌதிக உலகினுடைய குணங்களுக்கு உட்பட்டு பௌதிக உலகிலேயே பிறப்பு இறப்பு சூழல் ஆகப்பட்டு இதுலயே இருக்கும். இல்ல, எனக்கு பகவான், நான் எங்க இருந்து வந்தனோ அங்கேதான் போகணும், பகவானுக்கு பக்தி செஞ்சு பகவானை போய் அடையணும்ட்டு பகவானிடம் போவதற்கான பக்தி வழியிலையும் அதை ஈடுபடலாம். யாரு? உயிர்வாழ் இல்லையா? மனிதன் எஸ்பெஷலி. ஓகேயா? மனிதனுக்குதான் அந்த அறிவெல்லாம் இருக்கு, பகுத்தறிவு. நமக்கு இந்த அதாவது பிறர்க்கரிய ஒரு பிறவி, இந்த மனித பிறவி. அதுல இந்த பகவத்கீதையை படிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் நம்ம எல்லாம். அங்க பகவான் என்ன சொல்றாருன்னா அர்ஜுனன் கிட்ட, என்னுடைய சக்தியில ஒன்றுதான் இந்த ஜட இயற்கை, ஜட உலகம், இந்த பௌதிக உலகம்.
இந்த ஜட இயற்கை செயல்பட்டுதான் அசைகின்ற அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குது. ஆக இந்த அசையும் அசையாதவை அப்படின்னு சொல்றப்போ அசையக்கூடிய உயிர்வாளிகள் 84 லட்சம் உயிர்வாளிகள் அப்படின்னு படிச்சிருக்கோம். 84 லட்சத்துல உயிர்வாளிகள் 4 லட்சம் தான் மனிதர்கள். ஓகேயா? மற்றது எல்லாம் நீர் வாழ்வன, நீரில் மீன், இது ஆமை, இது மாதிரி இருக்குல்ல நீர் வாழ்வன. அடுத்து பரப்பன, விலங்குகள், இதெல்லாம் இருக்கு இல்லையா? மரங்கள், செடி, கொடிகள் இதெல்லாம் இருக்கு. ஆக மரம், செடி, கொடி எல்லாம் அசையாது இல்லையா? அது ஒரே இடத்துல இருக்கும். அதுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் பகவான் நிலத்திலேயே கொடுத்திருக்காரு. ஆக இந்த ரெண்டுமே எதனால ஏற்படுதுன்னா ஜட இயற்கையினால ஏற்படுது. ஜட இயற்கைனா என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஜட இயற்கையில இந்த 8 மூலகங்கள் என்னெல்லாம்? பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த 5 ஸ்தூலமானது, சூட்சுமமாக மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8ஐயும் மகத்தத்துவம்னு சொல்லுவாங்க. ஆக இதனாலதான் இவைகள் எல்லாம் உண்டாகுது. ஓகேயா? இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் உண்டாகிறதோ இதனாலதான். ஆக இதை எப்படி செயல்படுதுன்னா, இந்த ஜட இயற்கை பகவானுடைய மேற்பார்வையில தான் செயல்படும். அவர் ஆணையிட்டால்தான் அது செயல்படும் ஜட இயற்கை. அப்போ ஜட இயற்கை செயல்படுறப்போ தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்னு பகவான் சொல்றார். அது நம்ம போன அத்தியாயத்துல படிச்சோம். பிரம்மாவினுடைய பகல் வரும் பொழுது இந்த பிரபஞ்சங்களும் உயிர்வாளிகளும் படைக்கப்படுகின்றன. பகல் வரும் பொழுது எப்ப வரும் பகல்? 432 ட்ரில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதாவது ஒரு சதுர் யுகம்ங்கிறது 4 யுகம். அதே கலியுகம், வேற என்னது, துவாபர யுகம், திரேதா யுகம், அப்புறம் சத்திய யுகம். இந்த 4ஐயும் சதுர் யுகம் சொல்லுது. அந்த சதுர் யுகத்தினுடைய இது 4.32 லட்சம். அது 1000 தடவை அது சுழல்னா வரக்கூடியது 432 ட்ரில்லியன் வருடங்கள். அதுதான் பிரம்மாவனுடைய பகல். அந்த பிரம்மாவனுடைய பகலின் போது இந்த தோற்றம் எல்லாம் படைக்கப்படுது. அது பிரம்மாவனுடைய இரவு வர்றப்போ அழிக்கப்படுதுன்னா எல்லாம் இதெல்லாம் அந்த கல்பம்னு சொல்லுவாங்க. இத அந்த இன்னொரு கல்பத்தின் போது இரவு வரக்கூடிய நேரத்துல இந்த தோற்றம் எல்லாம் என்ன செஞ்சிடும்? தோன்றியதெல்லாம் பகவானுக்குள்ள போயிடும். மறுபடியும் பிரம்மாவினுடைய பகல் வர்றப்போ திரும்ப அது படைக்கப்படும் அப்படிங்கிறத நேற்றும் பார்த்தோம், இன்னைக்கும் பார்த்தோம். இதை பற்றி ரொம்ப விரிவாக லெவல் 2ல அழகா படிக்கணும். ஹரே கிருஷ்ணன். அடுத்தது நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இயற்கையின் எஜமானன். இயற்கையின் எஜமானன் யாரு? யாரு இயற்கையின் எஜமானன்? சொல்லுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் மாதாஜி. பகவான் கிருஷ்ணர். பகவான் தான் இயற்கையின் எஜமானன் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் எஜமானன் யாரு? பகவான் கிருஷ்ணர் தான். எல்லாருக்கும் தந்தையும் அவர் தான் இல்லையா? நமக்கு இந்த பௌதிக உலகில தாய் தந்தையர் இருக்காங்க. ஓகே. ஆக எல்லாரும் நமக்கு முழு முதற் கடவுள் தான் எல்லாருக்கும் எஜமானன், தந்தை. அதான் மயா யக்ஷேன பிரகிருதி அப்படின்னு சொல்றோம். ஆக பகவானுடைய ஆணையினால்தான், பகவானுடைய கட்டளையினால்தான் என்னென்ன செய்தி? காற்று வீசும், சூரியனும் ஒளிரும். பகவான் கட்டளையில ஒரு புல்லு கூட அசையாது. நமக்கு இதுல பாட்டெல்லாம் நல்ல தத்துவ பாடல்கள்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இது வரைக்கும் இல்லையா? அப்போ இந்த பகவத்கீதை ரொம்ப நமக்கு தெரியாது, இதை புரிஞ்சுக்கிற முடியல. ஆக அதெல்லாம் உண்மைதான். இதெல்லாம் படிச்சவங்கதான் அது மாதிரி கவிதையெல்லாம் அந்த காலத்துல எழுதியிருக்காங்க. எல்லாரும் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அந்த காலத்து பாடல்கள்ல. ஆக அந்த காற்று வீசுறது, சூரியன் ஒளிர்றது எல்லாமே பகவானுடைய கட்டளையால் தான், ஆணையால் தான். அவர்தான் தந்தை போல இயற்கையை வழிநடத்துறது அப்படின்னு. இப்போ இத நம்ம ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனி செயல்படணும்னா அந்த கம்பெனிக்கு ஒரு மேனேஜர் இருப்பாரு, இல்லைன்னா சிஇஓ இருப்பாரு இல்லையா? அந்த மேனேஜர் அல்லது சிஇஓ என்ன சொல்றாங்களோ அததான் கேட்டு அவருக்கு கீழாக பணியாற்றக்கூடிய மற்ற அதிகாரிகள் எல்லாம் என்ன செய்வாங்க? அவர் தான் எஜமானன், இந்த மேனேஜர் தான். அவர் சொல்றபடி அவர் என்ன வேலையை அசைன் பண்றாரோ
அந்த வேலையை செய்வாங்க. அப்போ அந்த வேலை வந்து பூரணமாக செய்யப்படும். அதே மாதிரிதான் பகவான் கிருஷ்ணர் வந்து ஆன்மீக உலகில் இருக்காரு. அவர்தான் எஜமானன். அவருக்கு கீழே அந்த பணியை செய்வதற்கு நிறைய பிரதிநிதிகள் தேவர்கள் எல்லாம் இருக்காங்க. யாரெல்லாம்? சிவபெருமான் இருக்காரு, பிரம்மா இருக்காரு, விஷ்ணு இருக்காரு. இந்த பௌதிக உலகின் வந்து ஒரு வேலைகளை பார்க்கக்கூடியவங்க இந்த 3 பேர் தான். பிரம்மா வந்து படிக்கிறாரு இல்லையா, விஷ்ணு வந்து காப்பாத்துறாரு, நமக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் கொடுத்து நம்மளை பராமரிக்கக்கூடியவர் விஷ்ணு. அடுத்து சிவபெருமான் வந்து அழித்தல் தொழிலை செய்வாரு அப்படின்னு சொல்றாரு. அழிக்கிறாருன்னா அவர் அழிக்கல, அந்த கல்ப காலத்துல வந்து எல்லாமே பகவானுக்குள்ள போகும்படியாக செய்யப்படுது. சிவபெருமான் ரொம்ப கருணை உள்ளவர், நம்ம கேட்கறதெல்லாம் கொடுப்பாரு. அவர் அவ்வளவு இணக்கம் உள்ளவர் சிவபெருமான். ஆக இந்த சூரியனுடைய ஒளி எப்படி வருது? சூரியனுக்கு ஒளி வந்து பகவானுடைய பிரம்ம ஜோதியிலிருந்து வருது இல்லையா? இந்த காற்று வீசுது. சில நேரம் நம்ம பாக்குறோம், இந்த மரத்துல ஒரு இலை கூட அசையலையே அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா காற்று வீசல. காற்று வீசினாதான் இந்த மரம் வந்து அசையும் இல்லையா? அப்ப அந்த இடத்துல வந்து காற்றினுடைய அழுத்தம் குறைவா இருந்தா அந்த இடத்தை நோக்கி இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய காற்று அதை நோக்கி வரும். வந்தாதான் இந்த மரம் அசையும் இல்லையா? அதுவும் வந்து பகவானுடைய ஒரு கருணையினால் தான். எந்த இடத்துல அதிக அழுத்தம் உள்ள காற்று இருக்கோ அங்கே இருந்து அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி வரும் இல்லையா? அது வர்றதுக்கும் பகவானுடைய கருணை வேணும், அவருடைய ஆணை இருக்கணும். அதனால எப்படி ஒரு தந்தை தன்னுடைய குடும்பத்தை பராமரிக்கிறாரு, குழந்தைகளை பராமரிக்க அவர் உழைக்கிறாரு இல்லையா? அவங்களுக்கு என்ன குழந்தைகளுக்கோ அவங்க குடும்பத்தாருக்கோ என்னென்ன வசதிகள் எல்லாம் செய்யணுமோ அத்தனை வசதிகளையும் செய்து கொடுக்கிறாரு தந்தை. அது மாதிரி நம்ம எல்லாருக்கும் தந்தையாக இருக்கக்கூடிய பகவான் இந்த ஜட இயற்கையாக உலகத்தை நடத்துறாரு, நம்மையும் நடத்துறாரு அப்படின்னு பார்க்கணும். ஹரே கிருஷ்ணன் தெரிஞ்சு ஹரே கிருஷ்ணன். அடுத்து பாமரர்கள் அவரை மனிதராக நினைக்கிறார்கள். இப்ப பகவானுடைய சக்திய எல்லாரும் உணர்ந்திருக்க மாட்டாங்க இல்லையா? பகவான் தான் வந்து பூரணமானவர். பகவான் கிட்ட இருக்குதா இந்த உலகம் முழுவதுமே இருக்கு. பகவான் வந்து அருவமாக இருக்கக்கூடிய அருவ பிரம்மனும் பகவான் தான். எல்லா ஜீவன்களின் உள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மாவும் பகவான் தான் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க ஞானிகளும் யோகிகளும் பக்தர்கள் வந்து பகவான் உருவமுடைய பகவான் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறத பக்தர்கள் தான் அறிந்திருப்பார்கள். வேற என்ன பார்த்தோம் நம்ம நேற்று? படைக்கப்பட்ட அனைத்து பிரபந்தங்களும் பகவானுடைய பகவானில் தான் அதை தாங்கிட்டு இருக்காருன்னு பார்த்தோம். எல்லாமே பகவானுக்கு உள்ள அடக்கம் அப்படின்னு பார்த்தோம். முத்து மாலை எப்படி முத்துக்கள் எல்லாம் அந்த நூலில் கோர்க்கப்பட்டிருக்கோ அதே போல எல்லா படைக்கப்பட்ட அனைத்துமே பகவானுக்குள்ள அடங்கி இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அத. ஆனா இதெல்லாம் புரியாதவங்க இன்னும் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க? அவங்க வந்து ரொம்ப பகவானாவது இதாது அப்படின்னு பேசக்கூடியவங்களும் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து அறிவாளிகள் அல்ல. என்ன செய்ய வேண்டியது இருக்கு? அவங்க இந்த உலகத்துக்கு திரும்ப திரும்ப வந்துதான் கொஞ்சம் கொஞ்சம் யாருடைய பகவானுடைய கருணையும் வேணும், பக்தர்களுடைய தொடர்பும் வேணும். இருந்தாதான் இது மாதிரி சாதி சங்கங்களை இணைஞ்சு பகவத்கீதை போன்றெல்லாம் படிச்சு அவங்க வந்து இந்த ஆன்மீக கருத்துக்களை எல்லாம் உணர்றப்பதான் பகவானை பற்றி அவங்க நினைப்பாங்க. பகவான் எப்படி உன்னதமானவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால பாமரர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பகவான் வந்து மனித உருவில வந்திருக்காரு அவரு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் பிறக்கிறப்போ கிருஷ்ணர் வந்து எவ்வளவோ சாகச செயல்களை செஞ்சாரு. நீங்க படிச்சிருக்கீங்க. என்ன சாகச செயல்? இந்த கோவர்த்தன மலையை சுண்டவர்களால தூக்கி வீசார் இல்லையா? மழையில இருந்து காப்பாத்துறதுக்காக கோபியர்கள் கோபர்களை. அதே மாதிரி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா. ஓகேயா? ஆக அது இன்னும் நிறைய அரக்கங்கள் எல்லாம் வந்து வதைத்தார் இல்லையா? இப்படிப்பட்ட நிறைய காரியங்களை எல்லாம் பகவான் கிருஷ்ணர் வந்து செஞ்சிருக்காரு. இதெல்லாம் நினைச்சு ஏதோ ஒரு சக்தி அவருக்கு யோக சக்தி. இந்த யோகிகள் எல்லாம் செய்யறாங்க. இவங்க ரொம்ப தியானம் பண்ணி செஞ்சு எத்தனையோ அற்புதங்கள்லாம் செய்யறாங்கல்ல. அது மாதிரி இவரும் ஒருத்தர், இவரும் மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி ஏழ்மை செய்வாங்க. அந்த இறைவன் வந்து எவ்வளவு ஒரு சக்திமான், சக்தி எல்லாத்துக்கும் எஜமானன், எல்லா சக்தியினுடைய எஜமானன், சக்திமான் அப்படின்னு நம்ம பாக்குறோம் சினிமாவுல, சீரியல் எல்லாம். அதுல பெரிய சக்திமான் யாரு? பகவான் தான் அப்படிங்கிறத அறியாதவங்க பாமர மக்களும் இருக்காங்க. அவர் சாதாரண மனிதர் அப்படின்னு நினைக்கிற பாமர மக்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு இதுல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து லஞ்சம் வேண்டாம், அன்பு வேண்டும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதாவது லஞ்சம் எப்ப கொடுப்போம்? லஞ்சம் பிற தேவர்களை வழிபடுறப்போ கொடுப்போம். பௌதிகத்துல லஞ்சம் எப்ப கொடுப்போம்? நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கும்னு வச்சுக்கோங்க. பிள்ளைங்க படிப்புக்கு ஏதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கணும், அதாவது ஜாதி சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா அங்க போய் உடனே நம்ம எழுதி கொடுத்தா உடனே கிடைக்குதா? அதுக்குன்னு ஏதாவது கொடுத்தாதான் கொடுக்குறாங்க இல்லையா? இதான் லஞ்சம்னு சொல்றோம். கைமணம். அது மாதிரி கோயில்களுக்கு நம்ம போறப்போ தேங்காய் பழம் எல்லாமே வாங்கிட்டு போறோம். பகவானுக்கு இந்த சங்கல்பமும் செய்யறோம் இல்லையா? வழிபடுறோம். அப்போ அங்கே லஞ்சம் கொடுக்குறோம்னா சும்மா லட்சணம் வைக்கிறோம், அது லஞ்சம்னு சொல்றது இல்லை. நம்ம வந்து இப்போ நான் இந்த காரியத்தை தொடர்ந்து போறேன், இது வந்து எந்த வித தடையும் இல்லாம நல்லபடியா நிறைவேறணும் அப்படின்னு விநாயகரை கும்பிட்டுட்டு எனக்கு 100 தேங்காய் அடித்து ஒரு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி வந்து எக்ஸ்ட்ராவா சொல்றோமா இல்லையா? அது போன்றதுதான் லஞ்சம்னு சொல்றோம். எதுக்காக? இந்த தேவர்களை வழிபடுறப்போ அந்த பகவானுடைய அதிகாரிகள் தான் அந்த தேவர்கள். அவங்களுக்கு லஞ்சம் கொடுப்பது மாதிரி அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த 100 தேங்காய் உடைக்கிறேன், நான் அது செய்யறேன் இது செய்யறேன் நம்ம வேண்டிக்கணும்ல இல்லையா? அதைத்தான் சொல்றாங்க இல்லையா? அதனால நமக்கு வந்து எது டெம்பரரியா, அதாவது ஏதாவது ஒரு காரியம் நமக்கு உடனடியாக நடக்கும்னு வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இது மாதிரி நான் செய்யறேன், எனக்கு இந்த காரியம் நடக்கணும்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? ஆக அது வந்து லஞ்சம் கொடுக்கறது மாதிரின்னு சொல்றாங்க. ஆனா பகவான் கிருஷ்ணரை வழிபடுறப்போ ஒரு தந்தை கிட்ட ஒரு மகன் அல்லது மகள் உரிமையோடு கேட்கிறதாப்புல அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு தந்தை கிட்ட வந்து மகளோ மகனோ எனக்கு வந்து நான் காலேஜுக்கு போறேன், இதுக்கு ஏற்ற நல்ல ட்ரெஸ் வேணும் அப்படின்னு உரிமையா கேட்கிறாங்க இல்லையா? எனக்கு வந்து ஒரு இது வேணும், சிஸ்டம் வேணும், கம்ப்யூட்டர் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க இல்லையா? ஆக இதெல்லாம் வந்து உரிமையா எல்லார்கிட்டையும் கேட்க முடியாது, உரிமையா கேட்கும். அது மாதிரிதான் கிருஷ்ணரை வந்து நம்ம வழிபடுறப்போ பகவானே எனக்கு பக்தி வேணும், அதை உன்னை வந்து அடைவதற்கான ஒரு மார்க்கத்தை எனக்கு கொடு, அடுத்து நான் இந்த காரியத்தை செய்வதற்கு எனக்கு வழிகாட்டு, நான் உன்னையே சார்ந்திருக்கேன், சரணாகதின்னு பாக்குறோம்ல, அந்த பக்தி பண்ணி பகவானையே நம்பி பகவானையே நினைத்து நம்ம உரிமையோடு அவர்கிட்ட நான் செய்யக்கூடிய இந்த கடமையை தங்கு தடையின்றி செய்து முடிப்பதற்கான ஒரு சக்தியை கொடுத்து எனக்கு வழிகாட்டியாக இரு அப்படின்னு நம்ம உரிமையா கேட்கலாம். எல்லாருக்கிட்டையும் அது கேட்க முடியாது. ஓகேயா? ஆக அப்படிப்பட்டு அதை கேட்கிறப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து அவர் தானாவே கொடுப்பாரு அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கணும். பகவான் வந்து எதையும் எதிர்பார்க்கல, பகவான் வந்து அன்பையும் பக்தியையும் தான் கேட்கிறாரு. என்னைய பக்தியோடு வழிபடணும், என்னிடம் அன்பு காட்டணும் தான் சொல்றாரு. புரியுதா? ஆக பகவான் கிருஷ்ணர்கிட்ட கேட்கறத உரிமையோடு கேட்கிறோம். அவர் கொடுக்கக்கூடிய பலனும் நிரந்தரமானது. ஆனா தேவர்கள் தேவதைகள் கொடுப்பாங்க நிச்சயமா, அதை கொடுக்க வைப்பதும் பகவான் தான். புரியுதா? அந்த அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை, தேவர்களை வழிபடுங்க உங்களுக்கு உடனடி பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பவரும் கிருஷ்ணன் தான். ஓகேயா? அப்போ நமக்கு அந்த பலன் கிடைக்கிறதோ பகவான் மூலம், பகவான் தான்
தேவர்களை வந்து இயக்கி அவர்களை அது அருளும்படி சொல்றார். ஓகேயா? ஆக கிருஷ்ணரிடமிருந்து நம்ம அந்த பக்தி வந்து நிரந்தரமானது. நம்ம பெறக்கூடிய பக்தி அந்த தேவர்கள் வழிபாட்டில் நம்ம அடையக்கூடிய அந்த பலன் வந்து நிரந்தரமற்றது, தற்காலிகமானது அப்படின்னு பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து பகவான் என்ன கேட்கிறாரு? பெரிய இதை வந்து எனக்கு அது கொடுங்க இது கொடுங்க அப்படிங்கறதெல்லாம் கேட்கல. என்னதான் கேட்கிறாருன்னு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி யாராவது வாசிங்க, வாசிக்காதவங்க. ரொம்ப ஈஸியான ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது வாசிக்கணும்னு விருப்பம் இருக்கா? படிக்கிறேன் மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. பிரபுஜி நீங்க ஏற்கனவே ஒரு ஸ்லோகம் வாசிச்சிட்டீங்க. ஆமா ஆமா மாதாஜி. வாசிக்கிறீங்களா? ஓகே. ஆமா ஆமா எல்லாரும் ஆமாப்பா. வாசிக்கட்டும் சரி பிரபு. மாதாஜி. ரொம்ப ஈஸி. ஜெயலட்சுமி மாதாஜி வாசிங்க. அடுத்தது துளசி மகாராணி மாதாஜி வாசிங்க. ஓகே மாதாஜி. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி ததஹம் பக்தி உபஹ்ருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹ. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணன். பகவான் என்ன சொல்றாரு? எனக்கு வந்து விதவிதமா சமையல் பண்ணி பொங்கல், புளியோதரை, இதுன்னு செஞ்சு பாயாசம் இதெல்லாம் பண்ணி இது என்னது பலகாரங்கள்லாம் படைக்கிறோம் நம்ம தீபாவளி இதுக்கெல்லாம் இல்லையா? அதெல்லாம் வேணும்னு நான் கேட்கல. அதை நீங்க படைங்க, எனக்கு படிச்சுட்டு நிவேதனம் எல்லாம் பண்ணி பக்தியோடு வழிபாடு பண்ணுங்க. உங்களால செய்ய முடிஞ்சா செய்யுங்க, வேண்டாம்னு சொல்லல. பட் பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு தான் பகவான் சொல்றாரு. ஆக நீங்க அப்படியே வந்து சமைச்சதை பகவானுக்கு படைக்காம நீங்களா சாப்பிட்டா அது ஒரு திருடன் வந்து திருடி சாப்பிடுறாப்புலன்னு சொல்றாரு. ஆக நமக்கு என்ன கிடைச்சதோ அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அது பிரசாதம்னு சொல்றோம். ஓகேயா? ஆக அதுக்காக நீங்க எப்பவுமே பலகாரங்கள்லாம் பண்ணி எல்லா இதுவும் வந்து படைச்சுதான் நீங்க வந்து இதை கும்பிடணுங்கிறது இல்லை. எனக்கு இது ஒரு இலை துளசி, ஒரு பூ, ஒரு பழம், தண்ணி இதெல்லாம் வச்சுக்கிட்டு அன்போடு பக்தியோடு என்னை வழிபட்டால் அதே எனக்கு போதும். நம்ம படைக்கக்கூடிய அத்தனை பதார்த்தங்களையுமே பகவான் பாக்குறாரு, சாப்பிடுறாரு. இப்ப நம்ம கோயில்கள்ல பாக்குறோம். கோயில்கள்ல வந்து பிரசாதங்கள் செஞ்சு எல்லாருக்கும் விநியோகிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க? ஒரு பாத்திரத்துல வச்சு அதை மறைச்சு கொண்டு போய் பகவானுக்கு வந்து காட்டி அதெல்லாம் ஆரத்திலாம் செஞ்சு படைச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாத்தோடையும் சேர்த்து அந்த பிரசாதமா மாற்றி அதை எல்லாருக்கும் ஒன்னா கலந்து கொடுப்பாங்க இல்லையா? அதான் மகா பிரசாதம்னு சொல்றோம். ஆக அது மாதிரி செய்வாங்க. ஓகே. ஆனா முடியாதவங்க இப்ப நமக்கு எல்லா நேரமும் எல்லா இதுவும் சரியா செய்ய முடியும்னு சொல்ல முடியும் இல்லையா? அத பகவான் அதெல்லாம் கேட்கல. கட்டாய ஒரு பழம் இருக்கட்டும், ஒரு துளசி இலை வைங்க, ஒரு பூ வச்சுக்கோங்க. பூ வச்சு வழிபாடு பண்ணுவோமா இல்லையா? தண்ணி வச்சு உங்க அன்பும் பக்தியும் தான் எனக்கு தேவை. அப்படி அன்போடு பக்தியோடு இதை மட்டும் வச்சு நீங்க என்னை வழிபட்டால் போதும், அதை நான் அன்போடு ஏற்றுக்கொள்வேன். ஆக நம்ம அன்பும் பக்தியும் தான் பகவான் எதிர்பார்க்கிறாரு, வேற எதுவும் இல்லை. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, பிரபுஜி எல்லாருமே படிச்சிருப்போம். மானசீகமாக கோயில் கட்டிய நாயன்மார்கள் இவங்களுடைய வரலாறு கூட படிச்சிருக்கோம் இல்லையா? அது ஆக்சுவலா கட்டிய ஒரு அரசன் கட்டுவாரு, அது எனக்கு பேரு மறந்துச்சு, கட்டுவாரு. இவர் மானசீகமாக கோயில் கட்டுவாரு. இந்த மானசீக பூஜையை ஏற்றுதான் பகவான் அவருக்கு தான் முதல்ல வந்து காட்சி கொடுப்பாரு. அங்கே வந்து லேட்டா தான் போவார் அப்படிங்கிற கதையெல்லாம் படிச்சிருக்கோம். ஆக அந்த மானசீக பூஜையையும் பகவான் வந்து ஏற்றுக்கொள்வார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய வசதி எல்லாம் எனக்கு தேவையில்லை, வசதியை நான் எப்போ பார்க்க மாட்டேன், நான் எதிர்பார்க்கறதெல்லாம் உங்களுடைய அன்பை தான் அப்படின்னு சொல்றாரு. அன்பைதான் பகவான். பக்தியோடு நம்ம எளிய துளசியை கொடுத்தால் மகிழ்ச்சியோடு பகவான் அதை ஏற்றுக்கொள்வார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. இது சொல்லியாச்சு. பக்தியோடு கொடுத்தால் துளசியையும் அவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக என்ன பார்க்கிறோம்?
யோகக்ஷேமம் வகாமியகம் அப்படின்னு சொல்றாரு. யோகக்ஷேமம், உங்களுடைய சேமத்தை நானே கவனிச்சுக்கிருவேன் அப்படிங்கிறாரு. எப்ப கவனிப்பேன்? யாருடைய தேவையை வந்து நான் நிறைவேற்றுவேன் தெரியுமா? அப்போ நான் தான் பகவான் சொல்றாரு, என்னை யாரு நினைக்கிறாங்களோ அவர்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன், உள்ளதை காக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப முக்கியமான ஒரு என்னது ஒரு ஸ்லோகம் இது. இதை நம்ம பார்க்கணும். அன்போடு வந்து துளசி இலை இதை படிச்சா போதும்னு சொன்ன அவரே என்ன சொல்றாரு, நீ வந்து என்னை யாரு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன தேவைங்கிறதே எனக்கு தெரியும், அவங்ககிட்ட என்ன இருக்குங்கிறதும் தெரியும், அதை பார்த்து நானு உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பகவான் கிட்ட வந்து சரணடையணும், பக்தி பண்ணணும், சரணடையணும். நீதான்ப்பா எல்லாம், உன்னை தவிர எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாவற்றையும் பகவான் கிட்ட ஒப்படைத்து விட்டால் பகவானே பார்த்து கொள்வார். அதை நம்ம 100% சரணடைந்தால் அவர் நம்மளை 100% பார்த்து கொள்வார். அப்படி இல்லாம பாதி நம்பிக்கை இல்லாம நம்ம எல்லாம் முட்டி மோதி அங்கே இங்கே அலைஞ்சு பணத்தை புரட்டி முடியல, வீடு கட்ட முடியல அப்படின்னா சொந்து இருக்கிறப்போ, இல்லைன்னா பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியல, சரியான வரன் கிடைக்கல அப்படின்னு சொந்து இருக்கிறப்போ, பகவானே என்ன செய்யறதுன்னு தெரியல எனக்கு, நானும் முட்டி மோதி பார்த்துட்டேன் ஒன்றும் தெரியல அப்படின்ட்டு அவர்கிட்ட கடைசியா வந்து ஒரு 25% தான் நம்ம வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம்னா அவர் அதுக்கு ஏற்றபடிதான் பலனும் கொடுப்பாரு இல்லையா? அவரும் வந்து அதை எந்த அளவுக்கு நம்ம சரணடைகிறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்மளையே பார்த்து கொள்வார். இந்த நம்பிக்கை சிறந்தே ரொம்ப வேணும். நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையோடு பகவானை வழிபட்டால் நிச்சயமாக அவர் நம்மை காப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும். அந்த பக்தனுக்காக இறைவன் ஓடி ஓடி வருவார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். யோகக்ஷேமத்தை அவரே கவனிச்சுக்கிடுவாரு. அடுத்த ஸ்லைடு பத்தி. ஹரே கிருஷ்ணா. இங்க ஒரு கதை இருக்கு. இது பக்தனுக்காக இறைவன் எப்படி ஓடி வருவார் அப்படிங்கிறத பாக்குறோம் இந்த கதையில. இவர் பேரு வந்து இந்த முனிவர் பேரு மாதவேந்திர பூரி. மாதவேந்திர பூரி யாரு அப்படின்னா, மாதவேந்திர பூரி ஒரு வைஷ்ணவ குரு. யாருக்கு குரு? ஈஸ்வரபுரிக்கு குரு. ஈஸ்வரபுரி யாரு? சைத்தன்ய மகாபிரபுவினுடைய ஆன்மீக குரு ஈஸ்வரபுரி. ஆக ஈஸ்வரபுரியினுடைய குருதான் மாதவேந்திரபுரி. இந்த மாதவேந்திரபுரி ரொம்ப கிருஷ்ண பக்தியில வந்து உன்னதமான நிலையில இருந்தவர், கௌடிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். அவர் எந்நேரமும் கிருஷ்ண பக்தியை வந்து அந்தந்த இடங்கள்ல போய் பேசுறது, அப்புறம் தவம் பண்றது, கிருஷ்ணரை நோக்கி அப்படியேதான் இருப்பார். இப்போ இந்த முனிவர்கள் எல்லாம், இந்த யோகிகள் இது மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அப்படியே டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அங்கங்க கிடைக்கக்கூடிய பிரசாதமோ அல்லது இதோ வந்து அவங்க சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. கிடைச்சா சாப்பிடுவாங்க, கிடைக்கலையா இல்லை. சிலர் வந்து என்ன செய்வாங்க, அந்த நமக்கு அந்த ஒரு ஒரு நல்ல பிராப்தம் இருந்தா அந்த வீட்டுல போய் முன்னாடி நின்று அம்மா பிக்ஷாம் தேவி அப்படின்னு கேட்பாங்க. அவங்க கொடுத்தா வாங்குவாங்க, கொடுக்கலன்னா போயிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த மாதவேந்திரபுரி அப்படி கிடையாது. அவர் வந்து எந்த வீட்டுக்கு போக மாட்டாரு, எந்த யாசகமும் செய்ய மாட்டாரு. அவர் வந்து பகவான் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கிறாரு. அதனால நமக்கு வேணுங்கிறத அவர் பார்த்துக்குவாரு அப்படின்ட்டு அவர் பேசாம ஒரு இடத்துல இருந்து பகவானை தியானிச்சுட்டே இருப்பாரு. யாராவது அந்த ஊர்ல ஒரு பக்திமான் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க பாரவேந்திரபுரியை பற்றி கேள்விப்பட்டு இவர் வந்து வீடுகளுக்கு வரமாட்டாரு, நம்ம தான் போய் ஏதாவது செய்யணும், அவருக்கு பசியாற்றணும் அப்படின்னு சாப்பாடு கொண்டு போனாதான் உண்டு, அப்படி இல்லைன்னா இல்லை. ஆக அந்த ஒரு நிலைமையில இவர் வந்து பிருந்தாவனத்துக்கு ஒரு தடவை போயிருக்கிறப்போ, அந்த இது வந்து அந்த மலை, ஏன்னா கோவர்த்தன மலை இருக்கா இல்லையா, அதை வந்து 22 மைலோ என்னவோ சொல்லுவாங்க. நம்மெல்லாம் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வர்றாங்கல்ல, அது மாதிரி அங்கே கிரிவலம் வருவாங்க. இப்பவும் பிருந்தாவனத்துக்கு போனா அதை நம்முடைய பக்தர்கள் எல்லாம் போய் வந்திருக்காங்க, போய் வருவாங்க. அவங்க கிரிவலம் வந்துட்டு ரொம்ப டயர்டா உட்கார்ந்துருக்காரு, ரொம்ப பசியோடு தான் இருக்காரு. ஆனாலும் இந்த பசியை அவர் பொருட்படுத்தல.
பக்தர்கள் எல்லாம் பசியை வந்து பசியா நினைக்க மாட்டாங்க பெருசா. சரி ஏதாவது அதை அப்படியே பகவான்கிட்ட விட்டுருவாங்க. அந்த நேரத்துல ஒரு சிறுவன், விடையர்குல சிறுவன் மாதிரி வந்து முனிவரே, எங்க அம்மா உங்களுக்கு இந்த பானையில பால் வச்சிருக்காங்க, நீங்க ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கீங்க, நீங்க யாருக்கிட்டையும் யாசகம் தர மாட்டீங்க, அப்படிங்கிறதுனால எங்க அம்மா இந்த பாத்திரத்தில் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி உங்க வாய்ஸ் ரொம்ப லோவா இருக்கு மாதாஜி, கொஞ்சம் சத்தமா பேசுங்க மாதாஜி. ஓகேம்மா ஓகேம்மா. ஹரே கிருஷ்ணா. நீங்க அப்பயே சொல்லியிருக்கலாம், இப்பதானே அப்பயே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் நேரமாவே இருக்கு மாதாஜி. நீங்க சொல்லியிருக்கலாம். ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு மேம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இல்ல கேட்டுட்டு தான் இருந்தது மாதாஜி, ஆனா இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கன்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நீங்க உடனே சொல்லிருங்க மாதாஜி தயவு செய்து. இது மேக்சிமம் தான் வச்சிருக்கேன், என்னன்னு தெரியல எனக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குதா மாதாஜி? இப்போ நல்லா இப்ப நல்லா சவுண்டா கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்பயே சொல்லி சாரி மாதாஜி. சாரி. இத கேட்டதா இல்லையா இது வரைக்கும் சொன்னது? ஹரே கிருஷ்ணா. கேட்டுச்சு மாதாஜி, பட் ஆனா சவுண்ட் ரொம்ப ஸ்லோவா இருந்தது. ஓகே, கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஓகேயா? சரிப்பா சரிப்பா, பாத்துக்கிறேன் நானு. ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த சிறுவர் வந்து பால் கொடுத்துட்டு போறாரு. நீங்க வந்து முனிவரே, நீங்க குடிச்சிட்டு பாத்திரத்தை இங்க வச்சிருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் அப்போ பசியா இருந்ததுனால வாங்கி குடிச்சிட்டாரு. ஓகேயா? குடிச்ச பிறகு ஆஹா, நம்ம முன்னாடி யாரோ கிருஷ்ணர் மாதிரி தெரிஞ்சது பையன், யாருன்னு நமக்கு என்ன ஏதுன்னு கூட நம்ம அந்த நேரம் இந்த பசியில வந்து ஒண்ணும் கேட்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தவர் கிருஷ்ணர் தான். அவர் தான் வந்து நமக்கு பால் கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைச்சு பகவானை வந்து, பகவானே உன்னுடைய கருணையை நான் என்னன்னு நினைக்கிறது, என்னுடைய நம்பிக்கை வந்து வீண் போகல. ஏன்னா வந்து எப்பவுமே நீதான் என்னைய காப்பாத்துவ, இப்பவும் நீதான் வந்து என் பசியை தீர்த்து வச்சிருக்க அப்படின்ட்டு அவர் வந்து கிருஷ்ணரை வழிபடுறார். இது மாதிரி பகவான் கிருஷ்ணர் வந்து இவருக்கு மாதவேந்திரபுரிக்கு வந்து நிறைய லீலைகள்ல வந்து இவங்க அவரை ஈடுபடுத்தி இருக்காரு. அதை பற்றி நம்ம போக போக படிப்போம். ஆக இதுல நமக்கு தேவையானது என்னன்னா, பகவானை நம்பினோர் கைவிடப்படார். அது எந்த ஒரு பசியா இருந்தாலும் சரி, செல்வமா இருந்தாலும் சரி, அவரே பார்த்து பார்த்து கொடுப்பாரு. நமக்கு தேவையானது என்னங்கிறது அவருக்கு தெரியும், நம்ம கிட்ட இருக்கிறதையும் அவரு காப்பாத்துவாரு. அப்படிங்கிறத நம்ம நம்பிக்கையோடு பகவானை வழிபடணும். குசேலர் கதை இவங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? குசேலர் வந்து ரொம்ப வறுமையில் வாடினார். அப்ப வந்து அவருக்கு குசேலரும் பகவான் கிருஷ்ணரும் வந்து ஒரே ஸ்கூல்ல படிச்சவங்க, குருகுலத்துல. அவர் பிராமணர், இவர் சத்திரியர், இவர் அரசர். ஆக 2 பேரும் அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸு. என்ன அப்போ அவங்க மனைவி சொல்வாங்க, குசேலர் மனைவி, அப்பா இவ்வளவு வறுமையில குழந்தைகள்லாம் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட போய் பார்த்துட்டு வாங்களே அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. ஒரு பிடி அவள் மட்டும் கொஞ்சம் வாங்கி அது பக்கத்து வீட்டுல வாங்கி கொடுத்து அனுப்புவாங்க. குசேலர் போவாரு, பகவானை பார்க்க கஷ்டப்பட்டு அவருடைய அரண்மனைக்கு துவாரகைக்கு போவாரு. போய் பகவானை பாப்பாரு. பகவான் அவருக்கு பாத சேவனம் எல்லாம் செஞ்சு, ஏன்னா பிராமணர் இல்லையா, செஞ்சு அவரை வரவேற்று எல்லாம் உபசரிப்பாரு. அப்புறம்தான் இவருக்கு இந்த இவ்வளவு மாட மாளிகையில இருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்டுக்கு இந்த அவளை ஒரு பிடி அவளை போய் கொடுக்குறதா அப்படின்னு நினைக்கிறப்போ அவரே கேட்பாரு, நீ என்ன கொண்டு வந்திருக்க, அதை எனக்கு கொடு அப்படின்ட்டு ஒரு பிடி அவளை வந்து அவரு வாயில எடுத்து போட்ட உடனே போடுவாங்க. 2வது பிடி எடுத்து போறப்போ ருக்மணி மாதாஜி வந்து தடுத்துருவாங்க. ஏன்னா இப்பவே வந்து ஒரு பிடி அவளாலேயே அவ்வளவு செல்வமும் அங்கே போயிருக்கும் குசேலருக்கு. ஆகையில இன்னொரு பிடின்னா நமக்கு எதுவுமே மிஞ்சாது அப்படின்ட்டு அவங்க தடுத்துருவாங்க. ஆக இது மாதிரி கருணை உள்ளவர் பகவான். ஓகேயா? ஆக நம்ம அவரை நோக்கி நடந்தா அவரு நம்மளை நோக்கி வருவாரு.
நம்ம ஒரு அடி வச்சோம்னா அவரை நோக்கி அவர் 10 அடி நமக்கு நம்மை நோக்கி வருவார். ஆகையினால பகவானை வந்து நம்பினா போதும். கண்ணாடி மாறின்ட்டு அடுத்த ஸ்லைடு பாருங்க, போடுங்க மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. இறைவன் ஒரு கண்ணாடியை போடுறவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி ஒரு கண்ணாடி முன்னாடி நம்ம நின்று அந்த கண்ணாடியை நோக்கி நடந்தோம்னா கண்ணாடியில தெரியக்கூடிய அந்த பிம்பம் நம்மளை நோக்கி வரும் இல்லையா? அதுக்கு ஒப்பிட்டு இருக்காங்க. நம்ம பகவானை நோக்கி ஒரு அடி வச்சோம்னா பகவான் வந்து நம்மளை நோக்கி வருவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பகவான் எப்படிப்பட்டவர்? யாருக்குமே எதிரி இல்லை, யாருக்கும் நண்பரோ அல்ல, எல்லாருக்கும் சமமானவர் இல்லையா? நமக்குதான் எதிரி நண்பர்கள்லாம் இருக்காங்க, ஆனா பகவானுக்கு கிடையாது. யாரெல்லாம் பக்தி செய்யறாங்களோ அவங்க கிட்ட பகவான் வாழ்றாரு. அவங்களுக்கு பிரத்யேகமான நன்மையும் செய்வாரு. அதே நேரத்துல அவர்களுடைய பக்தியின் அதாவது எனது இன்டென்சிட்டி, அதனுடைய தன்மையை அறியறதுக்கு அவங்களுக்கு சோதனையும் கொடுப்பாரு அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது என்ன பாக்குறோம்னா, நான் நேற்றே உங்களுக்கு இது சொன்னேன் இந்த ஸ்லோகம். யத் கரோஷி யத் அஷ்டாசி யத் திகோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் புருஷ்வமத் அர்ப்பணம். அதாவது யத் கரோஷி அப்படின்னா எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, யத் அஷ்டாசி எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, யஜ் திகோஷி எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, ததாசி எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, யத் தபஸ்யசி எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய். என்ன அர்த்தம்? நம்ம இதுதானே செய்யறோம், நம்ம காரியங்கள் செய்யறோம், நம்ம சாப்பிடுறோம் இல்லையா? நம்ம பகவானுக்கு படிக்கிறோம், சாப்பிடுறோம், தவம் பண்றோம், தானம் பண்றோம், எல்லா செயலும் செய்யறோம். அது என்னென்ன செயல் செஞ்சாலும் சரி பகவானுக்கு அர்ப்பணமாக செய்யணும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதான் யத்கரோசி எதை செய்தாலும் நீ உண்பது, உழைப்பது, அடுத்த ஸ்லைடு பார்த்தது, உண்பது, உழைப்பது, தவம் செய்வது, வேற என்ன என்று என்னென்ன செயல். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி. யத்கரோசி எதை செய்தாலும், நீ எதை உண்டாலும், நீ என்ன உழைப்பு, என்ன ஒரு சேவை செய்தாலும், இல்ல என்ன ஒரு கடமையை ஆற்றினாலும், என்ன தவம் செஞ்சாலும் எனக்கு அர்ப்பணமாக செய்யு அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இதுதான் செய்யறோம், சாப்பாடு செய்யறோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம தவம் செய்யறோம், கோயிலுக்கு போறோம், நம்ம என்னென்ன காரியம் செய்யறோமோ தினசரி வாழ்க்கையில அதையெல்லாம் பகவானுக்கு யோகமாக மாற்றுங்கள்னு சொல்றாரு. யோகம் என்ன? பகவானோடு இணைத்து பகவான் நினைவோடு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதான் யோகம். பகவானோடு ஒன்றுதல் தான் யோகம்ங்கிறது. அதனால தினசரி நம்முடைய வாழ்க்கையை யோகமாக செய்தால் அதுவே பகவானுடைய செய்யக்கூடிய பக்தி தொண்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்பிக்கையின் ஒளி. அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. நம்பிக்கையின் ஒளி என்ன? மிக மோசமான செயல் செய்தவனும் பக்தியில் உறுதியாக இருந்தால் புனிதனாக கருதப்படுவான். வெகு விரைவில் அவன் தர்மாத்மா ஆகிறான். என் பக்தன் அழிவதே இல்லை என்று உறுதியாக நம்புங்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மோசமான செயல்? அதாவது பக்தியை செஞ்சது இடையில ஏதாவது மோசமா, அதாவது சூழ்நிலை காரணமாக அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவன் ஏதோ வேற ஊர்களுக்கு போனதுனால அந்த பக்தியை தொடர முடியலேன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவன் தவறி விழுந்தவனாக கருதப்படுவான். பக்தியில இருந்துட்டு பௌதிகத்துக்கு போயிட்டானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா அப்படி கிடையாது. அவன் பக்தியில எல்லாம் உறுதியாக தான் இருக்கான். ஆனா இப்ப இந்த மோசமான செயல் எதனால செய்ய வேண்டியது வந்ததுன்னா அவனுடைய ஒரு சூழ்நிலையினால வந்துச்சு. ஆனா பக்தியில ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால அவன் புனிதன் தான் அப்படின்னு நினைக்கணும் அப்படிங்கிறாங்க. அவன் சீக்கிரமாகவே பக்திமான் ஆவான், தர்மாத்மாவாக ஆவான். ஆகையினால அவன் செய்த பக்தி எந்த நாளும் அழிவதே இல்லை. இதை எல்லாரும் நம்பிக்கங்க. ஆக நாமே பக்தி தொண்டு செஞ்சு ஏதாவது ஒரு நாள் அல்லது சில சந்தர்ப்பங்கள்ல
பகவானுக்கு பிரசாதம் படைக்காம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, பகவானை நினைக்காம சில காரியங்களை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, காலையில ஆரத்திக்கு எல்லாம் போக முடியல, 4:30க்கு சில நேரங்கள்ல ஆரத்தி பார்க்க முடியாம போயிருது. நம்ம உடல்நிலை காரணமாகவோ ஏதோ ஒரு காரணமாகவோ கீதை பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாம போகுது. அதனால நம்ம தவறி விழுந்துட்டோம், மோசமான செயல் செஞ்சுட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. ஆக ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம பக்தி பண்ணா பகவானை அடையலாங்கிறது தெரியும். ஆகையினால நம்மளுடைய பக்தி எப்பவும் குறையாது, பக்தனுக்கு அழிவுங்கிறதே கிடையாது அப்படிங்கிறாரு பகவான். ஹரே கிருஷ்ணா. இந்த கீதையினுடைய இப்போ 19வது அத்தியாயத்தினுடைய சாராம்சம் பற்றி நம்ம பார்க்கிறோம். இதுல ராஜ வித்யா, இந்த அறிவினுடைய அரசன், அறிவினுடைய அரசன் தான் ரகசியமான அறிவு. இந்த ரகசியமான அறிவு என்ன சொல்றது? கிருஷ்ணர் தான் முதற் கடவுள், அவர் தான் எல்லா படைப்புகளினுடைய மூலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கிருஷ்ணரை பக்தியோடு வணங்கணும். அவர் நம்ம மனம் புத்தியை கிருஷ்ணரிடம் செலுத்தி பக்தி தொண்டு செஞ்சு அவருடைய பரமபதத்தை அடைவதற்கு நாம பக்தி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆக அந்த கிருஷ்ண உணர்வு நம்ம செய்யக்கூடிய நம்ம வாழ்க்கை முழுவதுமே கிருஷ்ண உணர்வில் நம்ம ஆற்றக்கூடிய செயல்களை செய்தோம் என்றால் அதுதான் பக்தி, அதுதான் பக்தி தொண்டு. அதனால நாம் சேவமா இருக்கலாம். அத்தகைய ஒரு பக்தி பண்ணி பகவானை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இஸ்கான் ஸ்தாபனம் நமக்கு இத்தகைய ஒரு வழிமுறைகள் எல்லாம் சொல்லி கொடுத்திருக்கு. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த சாண்டிங் மூலமாக இந்த கலியுகத்துல நம் பகவான் கிருஷ்ணரை உணரலாம். இது 16 அச்சரங்கள் கொண்ட மகா மந்திரம். இந்த மகா மந்திரம் தான் இதுல பகவான் இருக்காரு, பகவானுடைய சக்தி இருக்கு. ஆகையினால இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம தூய்மை அடைந்து பகவானை போய் அடையலாம். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி பஞ்சதத்துவ மகா மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறதையே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்துல பஞ்சதத்துவ மகா மந்திரம். பஞ்சதத்துவ மகா மந்திரங்கிறது நம்ம நேற்றே பார்த்தோம். ஸ்ரீ சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஸ்ரீ சைத்தன்ய மகா பிரபு சாட்சான் கிருஷ்ண பகவான் தான். அடுத்து கிருஷ்ணருடைய சகோதரர் பலராமன் தான் நித்யானந்த பிரபு. அடுத்து அத்வைத ஆச்சாரியார் யாரு? விஷ்ணு சிவாவுடைய அம்சம். கதாதர பிரபு யாரு? சக்தி அவதாரம், ராதாராணி அவதாரம். ஸ்ரீவாசாதி யாரு? அவரு பக்தர். யார மாதிரி? நாரதர் தான் ஸ்ரீவாசாதியாக வந்திருக்காரு. ஆக இவங்க 5 பேர் தான் இந்த மகா மந்திரத்தை பரப்புறதுக்காக ஊரா போய் பரப்புனாங்க. ஆகையினால இந்த பஞ்ச தத்துவ மகா மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லணும்னா அதுல ஏற்படக்கூடிய பிழைகள் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகையினாலதான் மகா மந்திரம் பஞ்சதத்துவ மகா மந்திரத்தை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். பிரபுபாதாவும் அதைத்தான் சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா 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 எல்லாரும் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம ஓகே. இதே மாதிரி தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐயோ நீங்க ஓகே ஹரே கிருஷ்ண மாதாஜி. எண்டிங் பிரேயர். வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி வைஷ்ணவ கிரந்த கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. அனந்த கோடி பக்த விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்திற்கு ஜெய். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுக்கு ஜெய். பகவத்கீதை அவர் பாகவத கிரோத்தோன் கி ஜெய். ஸ்ரீ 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 ராதா கோவிந்தக்கு ஜெய். அயோத்தியா ஸ்ரீராம் லலா கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. Ananda Kodi Bhakta Grindiki Jai. All glories to assembled devotees, all glories to assembled devotees. Hare Krishna Prabhuji, Hare Krishna Mataji. Thank you very much, Prabhuji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Mataji, Hare live Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பண்ணிட்டு இருக்கேன் live மாதாஜி. அதான் நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். stop பண்ணிருக்கேன் Mataji. ஹரே கிருஷ்ண Prabhuji, மாதாஜி. Hare ஹரே Krishna. கிருஷ்ண. அது ஏதாவது இடையில மாதாஜி. கொஞ்சம் இடையில கேட்கலன்னா தயவு செய்து சொல்லிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, நேமா சரியா கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் குரல் குறைஞ்சிருச்சோ. ஹரே கிருஷ்ணா.